ஆபிரகாம் ஈசாக் மற்றும் இஸ்மாயிலின் இறைவனே, எங்கள் முன்னோர்களின் இறைவனே, இரக்கம் ஞானம் உண்மை மற்றும் சமாதானத்தின் இறைவனே, தாழ்மையான இதயத்துடன் முன் வருகிறோம். நீரே இறைவன், வானத்தையும் பூமியையும் படைத்தவர். எங்கள் இதயங்களையும் நம்பிக்கைகளையும் துயரங்களையும் தேவைகளையும் நெய்களில் நிறைந்திருக்கிறீர். ஆபிரகாமின் இறைவனே, உம்மை நம்பி உமது வழிகாட்டுதலை பின்பற்றிய அவரைப் போல எங்களுக்கும் நம்பிக்கை, பொறுமை, துணிவு ஆகியவற்றை தாரும். ஈசாகின் இறைவனே, எங்களுக்கு சமாதானத்தையும் கீழ்ப்படிதலையும் நன்றியுணர்வையும் தாரும். அன்புடனும் நீதியுடனும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இஸ்மாயிலின் இறைவனே, அவருடைய அழுகுரலை கேட்டு அவரை காத்தவரே, எங்கள் ஜெபங்களையும் கேட்டு எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் எங்களை வழிநடத்தும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்து நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதபடி எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் நண்பர்களையும் எங்கள் சமூகத்தையும் ஆசீர்வதியும். கற்றுக்கொள்ள அறிவையும் புரிந்து கொள்ள ஞானத்தையும் உழைக்க வலிமையையும் மற்றவர்களுக்கு உதவ அன்பையும் தாரும். எங்கள் வார்த்தைகளை வழி நடத்தும். நாங்கள் மரியாதையுடன் பேசச் செய்யும். எங்கள் இதயங்களை வழி நடத்தும். நாங்கள் மன்னிக்க கற்றுக்கொள்ள செய்யும். எங்கள் கைகளை வழி நடத்தும். தேவைப்படுவோருக்கு உதவச் செய்யும். எங்கங்களை வழி நடத்தும். நன்மையானதும் உண்மையானதுமானவற்றை தேர்ந்தெடுக்கச் செய்யும். நாங்கள் கஷ்டங்களை சந்திக்கும் போது பொறுமையை தாரும். நாங்கள் பயப்படும் போது துணிவை தாரும். நாங்கள் குழப்பமடையும் போது ஞானத்தை தாரும். நாங்கள் வெற்றி பெறும்போது தாழ்மையை தாரும். நாங்கள் ஆசீர்வாதங்களை பெறும்போது நன்றியுள்ள இதயத்தை தாரும். ஆபிரகாம், ஈசாக் மற்றும் இஸ்மாயிலின் இறைவனே, எங்கள் வீடுகளிலும் பள்ளிகளிலும் சமூகங்களிலும் சமாதானத்தை நிலைநாட்டும். எங்கள் இதயங்களில் இருக்கும் வெறுப்பையும் பிரிவினையையும் அகற்றும்.
சமாதானத்துடன் வாழ எங்களுக்கு கற்றுத்தரும். இந்த நாளெல்லாம் எங்களை பாதுகாத்தவரும் எங்கள் கல்வி வேலை கொடும் மற்றும் எதிர்காலத்தை ஆசீர்வதியும். நீதியும் உண்மையும் இரக்கமும் சமாதானமும் நிறைந்த பாதையில் எங்களை வழி நடத்தும். ஒரே இறைவனே, ஆபிரகாம், ஈசாக் மற்றும் இஸ்மாயிலின் இறைவனே, எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி உமது இரக்கத்தாலும் பாதுகாப்பாலும் எங்களை எப்போதும் காத்திரும். ஆமென்.